जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज नरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 16வது நாள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 16வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் தெய்வ அசுர சம்பத் விபாக யோகம். தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகளை பற்றி பகவான் நமக்கு சொல்ல போறார். சொன்ன மாதிரி கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் ஞான யோகத்தை நமக்கு சொல்லி தருது. சோ இந்த அத்தியாயத்துல நம்ம தெய்வ குணங்கள் என்ன, அரக்க குணங்கள் என்னன்றத பார்க்க போறோம். அதன் மூலமாக நாம் எந்த நிலையில இருக்கோன்றத புரிந்து கொண்டு தெய்வ குணங்களை வளர்த்து கொண்டு பகவானை அடைவதற்கு நாம் நேர்வமாக. ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगद्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते
कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरेत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिनी। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் வருக என்று வரவேற்கிறோம். பிரபுஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ षोडशो अध्याय दैव असुर संपत् विभाग योग। हरे कृष्ण माताजी। ஹரே श्री கிருஷ்ணா. भगवान अभयं संचुक्ति ज्ञान योग व्यवस्थितः दानं तमश्च यज्ञश्च स्वाध्याय तव आचवम् अहिंसा सत्यम अक्रोधस् त्यागः शांतिर अभयशुनम तया भूदेश अलोलुप्त्वं मात्वं क्रीड असाबलम तेजग कमात्रितिः सौषम अत्रोहो नाति मानिता पवन संपदम दैवीम अभिजातस्य भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இந்த அத்தியாயத்துல நான் படித்தது போல தெய்வ அசுர இயல்புகளை பார்க்க போகின்றோம். சோ பகவான் இங்க என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, அச்சமின்மை, ஃபியர்லெஸ், பயம் இருக்காது, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி அதாவது அமைதி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள் அப்படின்றத கிருஷ்ணர் சொல்றார். சோ இதுல நம்மளுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கு, எதை வளர்த்து கொள்ள வேண்டும்ன்ற ஸ்டெப்ஸ் நம்ம எடுக்கணும் இப்ப. சோ பகவான் தான் நம்மளுடைய முழுமுதற் கடவுள். நான் அவரிடமிருந்து வந்த ஆத்மா அப்படின்னு நினைக்கும் போது, நான் அவருடைய தாசன் சேவகன் அப்படின்னு நமக்கு நினைக்கும் போது அங்க பயம்ன்றதே இருக்காது. அது போல தூய்மையப்படுத்துதல், தனது நிலையை தூய்மைப்படுத்துதல்னா இட் இன்க்ளூட்ஸ் அகத்தூய்மை அண்ட் புற தூய்மை. மனதுல அந்த கோபம், பேராசை, பயம் அதெல்லாம் இல்லாம இருக்குது. அகத்தூய்மை, புறத்தூய்மை. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், பகவானை பற்றி அறிந்து கொள்ளுதல், நம்முடைய நிலை என்ன, எப்படி அவரை அடைவது, இதுல இருந்து எப்படி நம்ம ஓய்வு பெறுவது. தானம் நம்ம சொன்னது மாதிரி எல்லா வர்ணத்தவர்களுக்கும், எல்லா ஆசிரமத்தை சார்ந்தவர்களுக்கும் தானம் என்பது கொடுக்கப்பட்ட ஒரு கடமை. சுய கட்டுப்பாடு, இந்த புலனின்ப செயல்கள்ல இருந்து நம்மளை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வது. நம்ம பார்த்திருக்கோம், 5 குதிரைகள் பார்த்தீங்கன்னா 5 இருக்கு. அந்த குதிரையோட அந்த கடிவாளம், கயிறு மனம், அதை பிடித்திருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னா அந்த அந்த வண்டி ஓட்டுறவர் பாத்தீங்கன்னா நுண்ணறிவு, பயணம் செய்து போகக்கூடிய பாத்தீங்கன்னா அந்த பயணிக்கு பேர் என்னது, ஆத்மான்னு நம்ம பாக்குறோம். சோ நம்ம அந்த சுய கட்டுப்பாடு இல்லை அப்படின்னாக்கா
அந்த புலன்களை வந்து சரியான ஒரு இதுல நம்ம கொண்டு செலுத்தவில்லை அப்படின்னாக்கா நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. அதனாலதான் நமக்கு டெம்பிள்ல 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். யாகம் செய்தல். கலியுகத்திற்கு உண்டான யாகம் எது? நாம யக்ஞம். நாம சங்கீர்த்தன யக்ஞம். சோ பகவானுடைய நாமங்களை சொல்வது கலியுகத்திற்கு உண்டான யாகம். பகவானே வந்து இதை சொல்லியிருக்காங்க நமக்கு. சோ யாகத்தில் நான் நாம ஜபமாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். வேதங்களை கற்றோம். நமக்கு கொடுக்கப்பட்ட பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம், கிருஷ்ணரை பற்றின ஞானம் இதெல்லாம் வளர்த்துக் கொள்வது. தவம் என்ன? இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றது. அதுக்கப்புறம் வந்து இந்த சாதன பக்தி நம்ம சொல்றோம் இல்லையா? 16 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா பண்றது. அதுக்கப்புறம் டெம்பிள் போறது, டெம்பிள் சர்வீஸ் எடுத்துக்கிறது. அது எல்லாமே வந்து இந்த கலியுகத்தில் மனதை கட்டுப்படுத்துறது கஷ்டம். புலன்களை ஒழுங்குபடுத்துவது கஷ்டம். அத இந்த கலியுகத்தில் செய்வதே மிகப்பெரிய தவம். இருக்கிறதுலயே ரொம்ப சிம்பிளா நம்ம ஹை திங்கிங், சிம்பிள் லிவிங். ஓகே. நம்ம வந்து எளிமையாக இருக்க வேண்டும். அஹிம்சையை ஃபாலோ பண்ணணும். அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. அது வந்து வெர்பல் அபியூஸும் இருக்கக்கூடாது, பிசிக்கல் அபியூஸும் இருக்கக்கூடாது. அது மனிதர்கள், விலங்குகள் எதுக்குமே வந்து அனாவசியமான கஷ்டத்தை நம்ம கொடுக்க கூடாது. உண்மையை மட்டுமே பேச வேண்டும். கோபம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த கோபத்தோட மூலம் எது பாத்தீங்கன்னா காமம் அல்லது பேராசை, பற்று. சோ கோபத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். நம்முடைய கடமைகளை ஆஹ் பற்றற்று செய்யணும். அது எப்படி பற்றற்று செய்வது? அந்த அந்த கடமைகளின் பலன்களின் மீது நாம் வந்து ஒருபோது நம்ம வந்து உறவு கொண்டாடக்கூடாது. கடமையை மட்டுமே செய்ய நமக்கு அதிகாரம் உண்டு. அதன் பலனின் மீது அல்ல. அர்ஜுனனுக்கே கிருஷ்ணர் வந்து அப்படி சொல்றாங்க இல்லையா? மனதை எப்போதும் சாந்தமாக வைத்துக் கொள்வது. நம்ம எப்பவும் இங்க அலைப்பாய விடாமல் ரஜகுணத்தில் இருப்பது போல கிடைத்ததை வற்றி நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு இது வேணும் அது வேணும்னு அந்த மாதிரி ஒரு அலைப்பாயாமல் இருக்கிறது. அது எப்படி சாத்தியம்? நாம ஜபம் செய்யும் போது அது சாத்தியமாகும். மற்றவர்களோட குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. ஏன்னா அவங்க வந்து தன்னுணர்வு பெற்றவர்கள். நான் ஒரு ஆத்மா, எனக்கு முன்னாடி இருக்கிறதும் ஒரு ஆத்மா, அவரிடத்திலும் பகவான் இருக்கின்றார். அப்ப தூய்மையான பக்தர்கள் அந்த பிரஜல்பான்னு சொல்லுவாங்க. மற்றவர்களை பற்றி புறம் பேச மாட்டாங்க. மற்றவர்களுடைய குற்றம் காண்பதில் அவங்களுக்கு விருப்பம் எல்லாம் இருக்காது. எல்லா உயிர்களின் மீதும் கருணை இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய ஸ்வரூபமாக பார்க்கின்றார். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஏன்னா அதுதான் நம்மள வந்து ஒரு இழிவான நிலைக்கு கொண்டு செல்லும். அந்த பேராசை கடைசியா கோபமா மாறும். கிடைக்கலன்னா அந்த கோபத்துல இருந்து என்னுடைய மயங்கிய நிலைக்கு நான் தள்ளப்படுவேன். என்னுடைய அறிவு இழந்து நான் வீழ்ச்சி அடைகின்றேன் நம்ம பாக்குறோம். ஹானஸ்டா இருக்கு, நேர்மையாக இருக்குது, கண்ணியம், தவறான செயல்களுக்காக வெட்கப்படுவது, மன உறுதியோடு இருக்கு. கண்டிப்பாக சாக்ஷாத் பகவானே என்னுடைய கடவுள் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உறுதியோட பக்தி சேவை செய்வது. வீரம், எங்கெல்லாம் நம்மளுடைய என்ன சொல்றது முன்னெடுத்து செல்ல வேண்டுமோ பக்தி மார்க்கத்தை அதுல வந்து தைரியமாக முன்னெடுத்து செல்வது. மன்னிக்கும் தன்மை. மறக்கிறதை விட மன்னிக்கிறது அது மிகப்பெரிய தன்மை இல்லையா? தைரியமாக இருப்பது, தூய்மையாக இருப்பது, அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அக தூய்மை, புற தூய்மை. மற்றவர்கள் மீது பொறாமை இல்லாமல் இருப்பது, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருக்க முக்கியமான விஷயம். நம்ம இதுதான் இந்த ஈகோ தான் நம்மள எல்லா இடத்துலயும். அதனாலதான் நம்ம சொல்றோம் அந்த ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், சூக்ஷ்ம உடலை மனம், புத்தி, பொய் அகங்காரம் அப்படின்னு சொல்றோம். அது இல்லாத ஒரு மாயை அது இல்லையா? எல்லா இடத்துலயும் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். குடும்பங்கள்ல இந்த இந்த மரியாதையை எதிர்பார்க்காம இருத்தல்ன்ற இந்த ஒரு குணம் இருந்தாலே நிறைய விஷயங்கள் வந்து சால்வ் ஆயிடும். நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள் அப்படின்றத வந்து பகவான் நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 4வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण பிரபு ஹரே கிருஷ்ண பிரபுஜி. दम्भो दर्भो अभिमानश्च क्रोधः पारुष्यं एव च अज्ञानं साभिदाजस्य पार्थं சம்பதம் ஆசுரீம். ஹரே கிருஷ்ண மதர். ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப தெய்வீக குணங்களை பார்த்தோம். அசுர குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். தற்பெருமை, நான் தான் இதெல்லாம் செய்யறேன். அதை போய் ஒரு 10 பேர்கிட்ட சொல்றது. அதுல ஒரு ஆனந்தம், மாயை, தற்பெருமை. அகந்தை, அகங்காரம், என்ன கேட்காம எப்படி செய்யலாம்? அகந்தை. வீண் அபிமானம், அடுத்தவர்களை பற்றி நம்ம கருத்து யாரும் கேட்கல. ஆனா நம்மளா போய் ஆஜராகி அடுத்தவங்களை பத்தி பேசும். வீண் அபிமானம், நம்மளுடைய ஓன் ஸ்பெகுலேஷன். கோபப்படுறது, கொடூரமாக இருக்குது அப்படின்னாக்கா அடுத்தவங்களுடைய கஷ்டத்துல நம்ம சந்தோஷப்படுறது, அது கொடூரம். அறியாமை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தமோகுணத்திற்கு உண்டான குணங்கள். என்ன உண்மையான ஸ்வரூபம் தெரியாம நமக்குன்னு ஒரு ஆஹ் அறியாமைன்ற ஒரு இருள்ல வந்து மூழ்கி இருப்போம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுர இயல்புடையவர்களின் குணங்களா.
நியூஸ் பேப்பரை திறந்தாலே எத்தனை பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஜனங்க என்ன எங்க எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, இதுதான் உண்மையான களி அப்படின்னு மாதிரி தோணுது. சோ அறியாமையோட மொத்த பிம்பத்தையும் நியூஸ் பேப்பர்ல நம்ம பார்க்கலாம். சோ தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை இதெல்லாம் அசுர குணங்களின் அசுர குணங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 5வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. दैवी संपत् विमोक्षाय निबन्धाया सुरीमता माशुषक संपदं दैवीम् अभिजातो असि पांडव। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணம். தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. அதுதான் உண்மை இல்லையா? நம்ம அந்த தெய்வீக குணங்கள்ல இருக்கும்போது பற்றுற்று நம்மளுடைய கடமைகளை செய்கின்றோம். சோ நம்ம வந்து முக்தி பெறுகின்றோம். ஆனா அசுர குணங்கள் அகந்தை, நான் போது அந்த நான்ல வந்து நம்ம உழன்று விடுகின்றோம். அதனால அது வந்து நம்மளை பந்தப்படுத்துபவை. கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கின்றாய். எஸ் பிரபுஜி. 6வது ஸ்லோகம். माताजी। द्वौ भूतसर्गौ लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्तम् आसुरं पार्थ मे शृणु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். நம்ம நேத்தே பார்த்தோம், தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். ஆன்மீக உலகம், ஜட உலகம். ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறாதவர்கள், எந்த இதுலயும் பிறழாம நிலையா இருக்கவங்க தர்மத்துல. ஆனா இங்க வந்து ஜட உலகில வந்து தவறக்கூடியவர்கள் நம்ம பார்த்தோம். 4 4 குறைபாடுகள் நமக்கு இருக்கு. அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய தன்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசக்கூடிய தன்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த புலன்கள் வந்து குறைபாடுள்ள புலன்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4 குறைபாடுகள் இருக்கு இந்த உலகத்துல நம்ம பார்க்கணும். சோ ஆஹ் தெய்வீக குணங்களை பற்றி பகவான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப அசுர குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். எஸ் பிரபு. 7வது हरे ஸ்லோகம். कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुर आसुरा रसौषं नाभि सारो रसत्यं देषु विद्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. அதனாலதான் அவங்க அறியாமைன்ற ஒரு குணத்துல இருக்காங்க இல்லையா? தூய்மையோ, முறையான நடத்தையோ, வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. ஏன்னா தூய்மை வந்து தெய்வீக குணமுடையவர்கள். முறையான நடத்தை, ஹானஸ்டா கண்ணியமாக நடந்து கொள்வது தெய்வீக குணங்கள். அதோட ஆப்போசிட் முறையான நடத்தை இல்ல. அது போல வாய்மை எங்க இருக்கு, இங்க வாய்மை இருக்காது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுர குணம் படைத்தவர்களுடைய குணங்களாக கருதப்படுகின்றன. எஸ் பிரபுஜி. 8வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. असत्यम् अप्रदिष्टं ते जगत् आहुर् अनीश्वरम् अपरस्पर संबोधम किम अन्यत् काम हैदुकम। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இந்த அசுர இயல்புடையவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல நம்பிக்கை கிடையாது அவங்களுக்கு. இந்த உலகமே வந்து பொய்யான ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காம இச்சையால் மட்டுமே வந்து இது இருக்கு அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. 9வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. एदां दृष्टिम् अवस्तप्य नष्टात्मानो अल्पबुद्धयः प्रभवन् युक्तकर्माणः क्षयाय जगतो अहिदाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்ப நம்மளுடைய அந்த இஸ்ரேல்ல நடக்கிற வார் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒன்று. நமக்கு வந்து 3 விதமான செகண்டரி மிசரிஸ் பார்த்திருக்கோம். அதிதெய்வீக, அதிபௌதிக, அதி ஆத்மிக. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தேவையில்லாம மனிதர்களுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், இந்த இடம் எனக்கு, இந்த இடம் உனக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான செயல்கள்ல வந்து அறிவை இழந்தவர்கள் வந்து அலைக்கழிக்கப்படுகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம 10வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. कामम् आश्रित्य दुष्पूरं स्तम्भमानमदान्विताः मोहात् गृहीत्वासत् ग्राहान्
பிரபத்தந்தே அசுசுப்ரதாக. ஹரே கிருஷ்ண மதாஜி. ஹரே கிருஷ்ண. அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். சோ அசுரத்தன்மை உடையவர்களால திருப்தி அடைய முடியாது. அதனால அவங்க திருப்தி அடையாத அந்த காமத்திடம் தஞ்சம் அடைந்து விடுகின்றார்கள். கர்வம் அதிகமாக இருக்கும். பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி அதனால் மயக்க நிலையில் அவங்க செலுத்தப்படுகின்றார்கள். தேவையற்ற தூய்மையற்ற விரதங்கள்ல ஈடுபடுறாங்க. அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றார்கள் அப்படின்னு நம்ம 4 விதமான அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் நம்மளுடைய வாழ்க்கையை முறைப்படுத்துவதற்கு நம்மளுடைய ஆன்மீக குரு ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்கிறது. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணுங்க. பகவானுக்கு பிரசாத் ஆஃபர் பண்ணி அதை அப்படியே எடுத்துக்கோங்க. பகவத்கீதை பாகவதம் கேளுங்க. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய ரொட்டீன் டியூட்டியா நம்ம இதையும் நம்ம சேர்க்கணும். எப்படி இந்த ஜட உடலுக்கு உண்டான கடமை இருக்கோ அது போல ஆத்மாவிற்கு உண்டான கடமை இதெல்லாம். அதனால நம்ம பண்ணணும். சோ நீங்க பாத்தீங்கன்னா சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், திவ்ய யுகங்கள். ஒரு திவ்ய யுகத்துல இந்த 4ம் இருக்கு. சத்தியயுகத்துல பாத்தீங்கன்னா அசுர குணங்கள் ஒரு கிரகத்துல இருக்கும், தெய்வீக குணங்கள் இன்னொரு கிரகத்துல இருக்கும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஹிரண்யாக்ஷன் பூமாதேவியை கொண்டு போய் வேற எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான். அதனால ஃபர்ஸ்ட் வராக அவதாரம் வராரு. வராக அவதாரம் தெய்வீக குணம். ஹிரண்யாக்ஷன் அசுர இயல்பு. பூமியவே கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டான். அப்ப வராக அவதாரம் எடுத்து தெய்வீக குணத்தோட பகவான் அதை வெளிக்கொணர்ந்தார். சோ இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, அசுர குணங்கள் வேற ஒரு கிரகத்துல இருக்கு, தெய்வீக குணங்கள் வேற ஒரு கிரகத்துல இருக்கு. இது சத்திய யுகத்துல. திரேதா யுகத்துல என்ன நடக்குது? திரேதா யுகத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே கிரகம் வேறு வேறு நாட்டுல இது நடக்குது. எக்ஸாம்பிள் நம்ம பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நம்மளுடைய ஸ்ரீராமர் லக்ஷ்மணோட ஸ்ரீராமர் பிளஸ் ராவணனுடைய அந்த கதை நம்ம பாக்குறோம். சீதாமாவை இந்தியால இருந்து நம்ம ஸ்ரீலங்கா அண்ட் தென் 2 நாடுகளுக்கு நடுவில் அந்த அசுர தெய்வீக குணங்கள் இருக்குன்னு பாக்கணும். ஸ்ரீராமர் இந்தியால இருந்தார் அண்ட் ஸ்ரீலங்கையில பாத்தீங்கன்னா ராவணனோட அந்த அசுர குணம். சோ 2 நாடுகளுக்கு நடுவில் இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா துவாபர யுகம். துவாபர யுகத்துல என்ன ஆகுதுன்னாக்கா, ஒரே ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய இந்த அசுர தெய்வீக குணங்கள் இருக்குன்னு பாக்குறோம். எக்ஸாம்பிள் கௌரவர்கள், துரியோதனன் முதற்கொண்ட அந்த 100 பேர், அவங்க கிட்ட அசுர இயல்புகள். பஞ்ச பாண்டவர்கள், யுதிஷ்டர், தர்மர் முதல் கொண்ட அந்த 5 பேர்கிட்ட பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள். சோ இது துவாபர யுகத்துல, நம்மளுக்கு முன்னாடி இருந்த யுகத்துல ஒரே குடும்பத்தில் 2 குணங்கள் இருந்தது. ஆனால் கலியுகத்தில் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே பாத்தீங்கன்னா அசுர குணங்களும் தெய்வீக குணங்களும் இருக்கின்றது. சோ அந்த தெய்வீக குணங்களை நாம் பகவானுடைய சேவையில் இருப்பதன் மூலமாக அதை முன்னெடுத்து செல்ல முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 12 ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. பொன்னுசாமி பிரபுஜி ட்ரை பண்றீங்களா? இன்னைக்கு ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கீங்க. யோகேந்திர பிரபுஜி வாசிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி லைன்ல இருக்கீங்களா? பொன்னுசாமி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா வாசிக்கிறீங்களா? ठीक है प्रभु जी वासेंगे योगेंद्रन प्रभु जी. हरे कृष्ण मदाजी. हरे चिन्ताम् कृष्ण. अपरिमेयं च प्रलयान्ताम् उपास्थिताः कामोपभोग परमा एतावत् इति निश्चिताः आशो भाष सदैर्भक्ताः कामक्रोधपरायणाः ईहन्ते काम ओकार्थम् अन्यायेनार्थ सञ्जयान्. हरे कृष्ण मदाजी. हरे कृष्ण. நினைச்சேன் மாதாஜி வரலையேன்னு வந்துட்டாங்க மாதாஜி. மனித நாகரிகத்தின் ஹரே கிருஷ்ண மாதாஜி லேட் ஆயிடுத்து இன்னைக்கு. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ண. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். யாரு? அசுரர்கள். புலன் திருப்தி மட்டுமே அசுரர்களுக்கு உண்டானது அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாததாக போகின்றது. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் அவர்கள் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்கான அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இந்த உடலை விட்டு ஆத்மா போகும்போது நமக்கு அது எதையுமே நம்ம கொண்டு போறது கிடையாது. அந்த அறியாமையில மூழ்கி அவங்க என்ன பண்றாங்க? நிறைய செல்வங்களை சேகரிக்கிறாங்க. ஸோ நமக்கு பாத்தீங்கன்னா
மூன்று விதமான நரகத்துக்கு செல்றதுக்கு மூன்று விதமான கதவுகள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமம், கோபம், ஆஹ் காமம், கோபம் அண்ட் ஃபியர், பயம். இது மூணு தான் வந்து பாத்தீங்கன்னா நரகத்திற்கு நம்ம இட்டு செல்லக்கூடிய எக்ஸ்கியூஸ் மீ, ஹரே கிருஷ்ணா, வாயிற்கதவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி, 13, 14, 15. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. इमं प्राप्स्ये इमं प्राप्स्ये मनोरथम् इमस्तीदमपि मे भविष्यति पुनर् ஹரே கிருஷ்ண नर्त மாதாஜி, சாரி மாதாஜி, ஃபர்ஸ்ட் லைன்ல இருந்து வாசிங்க. இதம் மத்திய மயா லப்தம். हरे कृष्ण माताजी सॉरी इदमद्य मया लब्धम् इमं प्राप्स्ये मनोरथम् इमस्तीदमपि मे भविष्यति पुनर्तनम् अशो मया हतः शत्रु अनिश्ये शावरणापि ईश्वरो अहमहं भोहि सिद्धो अहं बलवान् सुखी आट्योऽपि जनवानस्मि को नस्योऽस्ति शुश्रूषो मया यस्ये दास्यामि मुदिष्य ज्ञानविमोहिताः हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. சோ அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். சோ இங்க பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் அசுர குணத்தில் இருக்கக்கூடிய அந்த இயல்புகள் அப்படின்னு பாக்குறோம். நாங்க என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு பணம் இருக்கு, இன்னும் நிறைய சம்பாதிப்பேன்ற ஆட்டிடியூட் இருக்குது. நம்ம ஹிரண்யகசிபு பாத்தீங்கன்னா 3 உலகத்துக்கும் நான் தான் கடவுள் அப்படின்ட்டு எல்லாருமே ஹிரண்யகசிபு வாழ்க, ஹிரண்யகசிபு வாழ்கன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி அட்டூழியம் செய்தார். அடுத்து நம்மளுடைய கம்சன் பாத்தீங்கன்னா, நான் தான் பலசாலி, என்கிட்டதான் எல்லா செல்வங்களும் இருக்கு, எல்லா அசுரர்களோட இதுவும் என்கிட்டதான் இருக்கு, பலம் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கம்சனை பாக்குறோம். நம்ம ஃபர்ஸ்ட் பிக்கே பார்த்திருப்போம். கம்சன் வந்து பாத்தீங்கன்னா தேவகி வந்து என்ன பண்றாங்க, தேவகி அம்மாவை திருமணம் முடிந்து வசுதேவர் கூட தேவகியையும் அந்த தேர்ல வந்து அவரே எடுத்துட்டு போறார். தேரோட்டி கூட வேண்டாம், என் தங்கையை நானே கொண்டு போய் விடுவேன் அப்படின்ட்டு அவ்வளவு ஒரு பாசமான ஒரு அண்ணன் அப்படி கொண்டு போறார். தேரோட்டி இல்லாம தானே ஒரு அரசன் அந்த தேரை ஓட்டி கொண்டு போறார் தேரோட்டியாக. அப்போ வானத்துல இருந்து அசரீர் வருது. மூடனே, உன் தங்கையின் வயிற்றில் வரக்கூடிய 8வது பிள்ளை உன் மரணத்தை உனக்கு மரணத்தை கொடுப்பான் அப்படின்னு. அதை கேட்ட அடுத்த நிமிஷம் என்ன பண்றார், தேரோட்டி கூட வேண்டாம், என் தங்கைக்கு நானே சென்று சீர்வரிசெல்லாம் வச்சுட்டு வருவேன்னு சொல்லி கிளம்பின அந்த அரசன் தன்னுடைய அந்த உடைவாளை எடுத்து வேகமாக தேவகி அம்மாவை கொல்றதுக்கு போறார். தலைமுடியை பிடிச்சு தேவகி அம்மாவை கொல்றதுக்கு போறார். அங்க பாத்தீங்கன்னா வசுதேவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட கம்சன் கிட்ட அந்த நேரத்துல வந்து ஆத்ம ஞானத்தை வந்து சொல்லிட்டு இருக்கார். அது மட்டும் இல்ல, நீ வந்து பாத்தீங்கன்னா உனக்கு 8வது குழந்தை தானே உனக்கு வேணும், எல்லா குழந்தையும் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடுறேன். அப்ப ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு. நீ ஒரு ஆத்மா, இதெல்லாம் வந்து ஒரு நிலையற்ற ஒன்று அப்படி இப்படின்னு. அதுல ஒரு இதே ஆகல. அடுத்து என்ன சொல்றாரு, நீ ஒரு அரசன், இந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க உன்னை பத்தி, தன்னுடைய தங்கையவே இவன் கொன்னுட்டானே அப்படின்னு சொல்ல மாட்டார்களா, நீ அதனால அது வந்து உனக்கு ஒரு பெரிய பழிச்சொல்லாகும். அது 2வது. 3வது என்ன சொல்றார், எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அதை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துடுறேன். அப்போ உனக்கு இவளோட பிறக்கக்கூடிய குழந்தை தானே உனக்கு அபாயம், ஆனா இவள் மேல இல்ல, அதனால விட்டுரு அப்படின்னு சொல்லுவார். ஒரு கணவனாக அந்த இடத்தில் கம்சனோட இடத்துல இருந்து அவர் வந்து எவ்வளவு ஒரு சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணி அவர் வந்து அந்த மாதிரி பேசியிருக்காரு பாருங்க, இல்லையா? சோ இது வந்து மற்ற நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா வேற மாதிரி நம்ம அந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிருப்போம். எப்பவுமே நமக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்போது
அதுக்கு உடனே நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண பார்க்கணுமே தவிர்த்து ரியாக்ஷன் பண்ணக்கூடாது. இதை நான் எப்படி அணுகுவது அப்படின்ட்டு அவர் யோசிச்சு, ஏன்னா இருக்கிறது கம்சனோட இடம். அங்க போய் நம்ம எதனா பேசணும்னாக்கா அவர் என்ன பண்ணுவாரு, நேரடியா நம்மள வந்து மாய்த்து விடுவார். அப்ப தன்னுடைய மனைவியையும் காப்பாத்தணும். புதுசா இப்பதான் நம்ம வந்து திருமணம் ஆயிருக்கு, அவளையும் காப்பாத்தணும். அதனால ரொம்ப சமயோஜிதமாக அவர் பேசி அங்கிருந்து அவருடைய மனைவியை வந்து காப்பாற்றுவார், தேவிகம் அம்மாவை காப்பாற்றுவார்ன்றத பார்க்கலாம். இங்க மெயின் இது என்ன அப்படின்னாக்கா, கம்சனுக்குள்ள அந்த தெய்வீக குணமும் இருந்தது, அசுர குணமும் இருந்தது. சோ அதை நம்ம பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. 16, 15. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अनेक सिद्ध विभ्रांत मोहजाल समावृताः प्रसक्ताः कामभोगेषु पतन्ति नरके असुषौ आत्मसम्भाविताः सप्ता तनमानमतान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते तम्बेनाविति पूर्वकम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாக மாறி நரகத்தில் வீழ்ச்சி விழுகின்றனர். இந்த புலனின்பம் இந்த இதுல மாட்டிட்டு அவங்க நரகத்துக்கு போறாங்க. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சோ சில சமயம் பாத்தீங்கன்னா, நான் இந்த யாகத்தை பண்றேன், நான் தான் அனுபவிப்பாளன், நானே உரிமையாளன் என்ற அகந்தையில இவர்கள் வந்து யாகங்கள்லாம் கூட சில சமயம் செய்யறாங்க. ஆனா அப்படி நான் என்ற அகந்தை வரும்போது அதோட பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்க போவதில்லை. 18வது ஸ்லோகம் பிரபுஜி வாசி. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி. हरे कृष्ण। अहङ्कारं बलं तर्पं कामं क्रोधं च संश्रिताः माम् आत्मपरदेहेषु तद्विषन्दो अप्यशु यहाः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் விற்றுள்ள பரமாத்மா பரம புருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மையை நிந்திக்கின்றனர், பரம சத்தியத்தை நிந்திக்கின்றனர். இங்க பாத்தீங்கன்னா சிசுபாலனுடைய வதம் நடக்கிறது. சிசுபாலனுக்கு பகவான் கிருஷ்ணர் மேல ஒரு பொறாமை. அது மட்டுமல்ல, நான் வந்து இவனோட கையாலதான் இறக்க போகின்றனா அப்படின்ற ஒரு இது அவருக்கு தெரியும். ஆக்சுவலா சிசுபாலன் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா 3வதாக ஒரு கண் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப விகாரமாக இருப்பார். அப்போ ஒரு அசரீரி கேக்குது, சிசுபாலன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய சொந்த அத்தையோட பிள்ளைதான் சிசுபாலன். சோ வசுதேவருடைய தங்கையோட பிள்ளைதான் சிசுபாலன். சோ அப்ப வந்து அசரீரி கேட்கும், உன்னுடைய இந்த குழந்தையை யாரு தொடர்றதன் மூலமாக அந்த கண்கள் மறைந்து அவன் அழகான சொரூபம் எடுக்கின்றானோ அந்த அந்த அவங்க கையாலதான் இவருக்கு வந்து மரணம் நிகழும் அப்படின்னு வந்து அசரீரி சொல்லி. அப்ப எல்லாரும் வந்து சிசுபாலனை டச் பண்ணும்போது சிசுபாலனுக்கு எந்த மாற்றமும் வராது. அப்ப கிருஷ்ணர் வந்து சிசுபாலனை டச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த கோரமாக இருந்த அந்த கண்ணெல்லாம் மறைஞ்சு போயிடும், ரொம்ப அழகான ஒரு குழந்தையா மாறிடுவார். அப்ப டக்குன்னு அவங்களோட அத்தைக்கு வந்து அந்த ஞாபகம் வந்துடும், இவனாலதான் அப்ப என்னுடைய குழந்தைக்கு வந்து மரணமோ அப்படின்னுட்டு அவங்க வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து வேண்டுவாங்க. நீ வந்து என்னுடைய பிள்ளைய கொல்லக்கூடாதுன்னு. சொந்த அத்தையாச்சே, அதனால சொல்லுவார், அத்தை நீ இவ்வளவு தூரம் கேட்கறதுனால நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன், 100 தடவை அவன் என்னை திட்டுற வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன், அதுக்கு மேல நான் வந்து அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். இங்க பாத்தீங்கன்னா சிசுபாலன் இந்திரபிரஸ்தம். சோ துரியோதனன் என்ன பண்றான், இந்த சூது விளையாடுறதுக்கு முன்னாடி வந்து துரியோதனன் என்ன பண்றான், ஒரு ஒரு பயங்கரமான ஒரு காடை கொடுக்குறான், இதுல இவங்க என்ன பண்ண போறாங்கன்ட்டு. அப்ப கிருஷ்ணரின் துணையால பஞ்ச பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த காட்டுல வந்து இந்திரபிரஸ்தத்தை அமைக்கின்றார்கள். விஸ்வகர்மாவை கூப்பிட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, ஒரு அழகான ஒரு ஒரு இது அரண்மனை கட்டணும் அப்படின்னு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்ப அந்த இதுல எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க, எல்லா மன்னர்களையும் கூப்பிட்டுருக்காங்க. அதுல பீஷ்ம பிதாமகரும் இருக்கின்றார். அப்ப எல்லாரும் கேக்குறாங்க, இந்த பூரண மரியாதை யாருக்கு செலுத்துவது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இருக்கிறதுலயே வந்து மூத்தவராக பீஷ்ம பிதாமகரை தான் பாக்குறாங்க அங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பீஷ்ம பிதாமகர் சொல்றாரு, வேற யாருக்கு இந்த பூரண மரியாதை போகணும், பகவான் கிருஷ்ணருக்குத்தான் இந்த மரியாதை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலனும் அந்த அரண்மனையில இருக்கான், அந்த தர்பார்ல இருக்கான். சோ சிசுபாலன் வந்து பாத்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இவனாலதான் எனக்கு மரணம் வரப்போகுதுன்ற அந்த பொறாமை. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆஹ் ருக்மணி மாதாவை வந்து என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணர் வந்து திருமணம் செய்து கொண்டுவார். ருக்மணி மாதாவையும் சிசுபாலனையும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவரோட அண்ணன் ருக்மி வந்து நினைச்சிருப்பார். ஆனா ருக்மணி அம்மா என்ன பண்ணுவாங்க, பகவானுடைய அந்த லீலைகளை கேட்டு கேட்டு கிருஷ்ணர் அவங்க பார்த்ததே இல்லை. ஆனா அவர் மேல அன்பு வந்துரும் அவங்களுக்கு. அதனால அந்த கல்யாணம் பண்ற அந்த டைம்ல என்ன சொல்லிடுவாங்க, எப்படியாவது நீங்க வந்து என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நான் வந்து ஆத்ம தியாகம் பண்ணிடுவேன், தற்கொலை பண்ணிக்குவேன்னு ஒரு பிராமணன் மூலமாக லெட்டர் அனுப்புறாங்க, தூது அனுப்புறாங்க கிருஷ்ணருக்கு. அதை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், கரெக்டா அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ருக்மணி அம்மாவை தூக்கிட்டு வந்துருவார். அவங்க ஆக்சுவலா கிருஷ்ணர் தூக்கிட்டு வரல, ருக்மணி அம்மா தான் அவரோட ப்ரெஷர்ல அவங்க வந்துடுறாங்க. சோ சிசுபாலனுக்கு அந்த கோபமும் இருக்கும் கிருஷ்ணன் மேல. அப்போ இவன் வந்து கிருஷ்ணரை வந்து திட்ட ஆரம்பிக்கிறான், ரொம்ப கொடூரமான வார்த்தைகளால திட்ட ஆரம்பிக்கிறான். துரியோதனனே ஒரு கொடுமையானவன், துரியோதனனால கூட காது கொடுத்து கேட்க முடியலையா, அந்த அளவுக்கு வந்து சிசுபாலன் வந்து திட்ட ஆரம்பிக்கிறான். அப்ப 100 இது முடிஞ்சது, 101வது தடவை அவன் திட்ட ஆரம்பிச்ச உடனே பகவானுடைய அந்த திவ்யமான ஆயுதமான சங்கர்ஷனர், அந்த சுதர்சன் என்ன பண்ணுது வந்து, சங்கர்ஷனர் இல்ல சுதர்ஷன் வந்து என்ன பண்ணுது, சிசுபாலனை கொன்னுடுது. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அந்த அசுர குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல வந்து பொறாமை கொண்டு இருப்பார்கள். உண்மையான உண்மையான சத்தியத்தை வந்து நிந்திப்பார்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 19வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. तान् अहं विशत क्रूरान् संसारेषु नराधमान् किबां यजस्रं அசுவான் ஆசீரீஸ்வ ஏவ யோனிஷி. சோ பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள் ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, பொறாமையோட கருணை இல்லாம இருக்கக்கூடிய அந்த கடைநிலை மனிதர்கள் என்ன பண்றார், ஜட வாழ்வு, இந்த மெட்டீரியல் லைஃப் அப்படின்ற இந்த கடல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அசுர குணங்களை கொண்டு நம்மள நிரந்தரமாக இங்கு தள்ளி விடுகின்றார். நமக்கு அந்த அசுர குணங்கள் வேண்டவே வேண்டாம் அப்பா. 20வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. आशुरीं योनिम् आवन्ना मूढा जन्मनि जन्मनि मामप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. இந்த அசுரத்தனமான குணங்கள் மூலமாக மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடியவர்கள் என்றுமே பகவானை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அருவருப்பான அந்த வாழ்வுல வந்து அவங்க மூழ்கி விடுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. त्रिविधं नरकश्चेदं वारं नाशनम् आत्मनः कामक्रोधस्तथा लोभस्तस्मात् एतत् त्रयं त्यजेत्। हरे ஹரே कृष्ण माताजी। கிருஷ்ணா. நான் பயம் சொன்னேன் இல்லையா, சாரி, கோபம். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். அது என்ன காமம்? நம்மளுடைய சென்ஸ் சாட்டிஸ்பேக்ஷனுக்காக, நம்மளுடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக என்னெல்லாம் நம்ம செய்யறோமோ அது வந்து லஸ்ட், காமம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த 3 நம்மள நரகத்திற்கு கொண்டு செல்லும். இவை ஆத்மாவை அழிவு பாதையிலிருந்து, லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட், காமம், இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். எவற்றை துறக்க வேண்டும்? பேராசை இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, காமம் இருக்கக்கூடாது. இது 3த்தையும் நம்ம துறக்க வேண்டும். ஏனால் இதன் மூலமாக நாம் நரகலோகத்திற்கே சென்றடைவோம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். 22வது ஸ்லோகம். हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. एते विमुक्त कौन्तेय तमो द्वारैस्त्रिभिर्नरः
आसरत्यात्मक श्रेयस तदो याति पराम गतिम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். யார் அது பரம இலக்கு? ஆஹ் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனத்தை அடைந்து அவருக்கு நித்திய சேவை செய்வதே நம்மளுடைய பரம இலக்கு. சோ இந்த 3 வாயிற்கதவுகள்ல இருந்து விடுபட்டவன். என்ன அந்த 3 வாயிற்கதவு? காமம், கோபம், அதற்கப்புறம் பேராசை. அந்த 3ல இருந்து தப்பிச்சவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் வராங்க. அதுல என்னென்னலாம் அவங்க பண்றாங்க நம்ம இங்க பாக்குறோம். அந்த ஸ்டெப்ஸ் பாருங்க எப்படி மேல ஏறுது. அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஒரு ஆன்மீக குருவை முழுமையாக எடுத்துக்கொள்ளுதல். ஸ்டடி ஆஃப் வேதா, வேதங்களை படித்தல். தவங்களை மேற்கொள்ளுதல், சுய கட்டுப்பாடு, ஆன்மீக ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. இதன் மூலமாக பகவான் இருக்கக்கூடிய நித்திய உலகமான கோலோக விருந்தாவனம் செல்கின்றோம் அப்படின்றத பாக்குறோம். 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. शास्त्र वर्तते काम कामरतन न स सिद्धिं अवाप्नोति न सुखं न परां गतिं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. எதையுமே அடைய மாட்டார்கள். சாஸ்திர விதிகளை புறக்கணிப்பவர்கள் அவங்களுக்கு தான் தோன்றித்தனமாக என்னெல்லாம் செய்யறாங்க, அவங்க பகவானை அடைய முடியாது, பரம இலக்கையும் அடைய முடியாது, சுகத்தையும் அடைய முடியாது அப்படின்றத பாக்குறோம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुं इहार्हसि. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சோ சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் ஆனாலுமே அவர் ஒரு ஆன்மீக குருவை அடைந்து அவரிடம் சரணடைந்து பக்குவமான கேள்விகளை கேட்டு அவர்களுக்கு தொண்டு செய்து ஞானத்தை விருத்தி செய்து கொண்டார். 63 நாட்களில் 63 ஆய கலைகளையும் கற்று தேர்ந்தார் பகவான் கிருஷ்ணரும் பலராமரும். அவருடைய குரு யாரு? சாந்திப முனின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா எது கடமை எது கடமை அல்ல என்பதை சாஸ்திரத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஆன்மீகத்துல முன்னேறணும்னா செயல்படணும் பாக்குறோம். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்டி. ஹரே கிருஷ்ணா. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैव असुर संपत् विवाह योगा नम षोडशो अध्याय. हरि ओम. हरे कृष्ण. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि. हरि हरि. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, என்னோட செஷன்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. 18 இது முடிச்சிட்டீங்களா மாதாஜி? முடிச்சிட்டு மாதாஜி. அதை அனுப்பிட்டேன். பாயிண்ட் எல்லாமே ஒன்னொன்னு இருக்குது, ஒன்னொன்னு தெரியுது மாதாஜி. நான் வேற அதுல இருந்து ஏதாவது செய்யணுமா?